ஹலோ எவ்ரிவான். இந்த நாளிலும் இந்த நம்பிக்கையின் சத்தத்துக்கு உங்களை ஒரு விசை இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நம்மளுக்கு கர்த்தர் கொடுத்திருக்க வசனம் ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையும் ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். ஆமாங்க, இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில, இன்னைக்கு நம்ம குடும்பத்துல, இன்னைக்கு நம்மளோட தேவ ஆவியானவர் அசைவாட போகிறார். இந்த பெந்தகோஸ்த நாள்ல இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட இடைப்படுற விஷயம், இன்றைக்கு ஆவியானவர் நம்ம வாழ்க்கையில, நம்ம குடும்பத்துல நம்மளோட இடைப்பட போகிறார். எப்படி இடைப்பட போகிறார்? இந்த வசனத்தை எனக்கு கர்த்தர் கொடுத்து நான் ஜெபிச்சு கொண்டு வந்தேன். ஆண்டவரே, இந்த வசனத்து மூலியமா என்கிட்ட என்ன பேசுறீங்க? இந்த வசனத்து மூலியமா இந்த வீடியோ பாக்குறவங்க என்ன ஆண்டவர் பேச போறீங்க? எப்படி ஆவியானவர் எங்க வாழ்க்கையில அசைவாட போகிறார் என்று நான் ஜெபிச்சு கொண்டு வந்தேன். அப்ப கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தின காரியம், இன்றைக்கு ஆவியானவர் நம்ம வாழ்க்கையில முதலாவது ஒழுங்கின்மை எல்லாம் ஆண்டவர் ஒழுங்காய் மாத்த போகிறார். இரண்டாவது வெறுமை எல்லாம் ஆண்டவர் நிறைவாய் மாத்த போகிறார். மூன்றாவது இருள் எல்லாம் ஆண்டவர் வெளிச்சமாய் மாத்த போகிறார். முதலாவது ஒழுங்கின்மை. இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில ஒழுங்கின்மை காணப்படுகிறது. அநேக பேர் வாழ்க்கையில ஒழுங்கின்மை காணப்படுகிறது. இன்றைக்கு ஆவியானவர் சொல்கிறாரு, இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலையும் ஆண்டவர் ஒழுங்கினமா இருக்கிறதெல்லாம் ஒழுங்காய் மாத்த போகிறார். நம்ம ஜெப வாழ்க்கை ஒழுங்கீனமா இருக்கா? இன்றைக்கு ஆண்டவர் ஒழுங்காய் மாத்த போகிறார். நம்ம வேத வாசிப்பு ஒழுங்கீனமா இருக்கா? ஆண்டவர் இன்னைக்கு ஒழுங்காய் மாத்த போகிறார். நம்ம குடும்ப வாழ்க்கை ஒழுங்கீனமா இருக்கா? இன்றைக்கு ஆண்டவர் ஒழுங்காய் மாத்த போகிறார். நம்ம கணவன் மனைவிக்குள்ள ஒழுங்கீனமான காரியங்கள் போய் கொண்டிருக்குதா? இன்னைக்கு ஆண்டவர் ஒழுங்காய் மாத்த போகிறார். இன்றைக்கு நம்ம பிள்ளைகள் வாழ்க்கையில ஒழுங்கீனமான காரியம் இருக்கா? ஆண்டவர் அதெல்லாம் ஒழுங்காய் மாத்த போகிறார். ஆவியானவர் இந்த பெந்தகோஸ்த நாளில அதெல்லாம் ஒழுங்காய் மாத்த போகிறாங்க. எப்படி சவுல் கிட்ட இருக்க ஒழுங்கீனமான காரியத்தை எடுத்து பவுலாய் மாத்தும் போது ஒழுங்காய் மாத்தினாரோ, அது போல இன்றைக்கு நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம கிட்ட இருக்க ஒழுங்கினமான காரியத்தை எடுத்து ஆண்டவர் ஒழுங்காய் மாத்த போகிறார். சவுல் ஒழுங்கினமா இருக்கும் போது சபைகளை துன்புறுத்தி கொண்டிருந்தான், விசுவாசிகளை துன்புறுத்தி கொண்டிருந்தான். ஆனா அதே சவுல் ஆண்டவர் பவுலாய் மாத்தினாரு. ஆவியானவர் பவுலாய் மாத்தினாரு. பவுலாய் மாத்தும் போது அவன் வாழ்க்கையில ஒழுங்கு வந்தது. அவன் வாழ்க்கையில ஒழுங்கு வந்ததுனால புதிய ஏற்பாட்டுல 13 புஸ்தகம், புதிய ஏற்பாட்டுல முக்காவாசி அவரு தான் எழுதியிருக்காரு. ஒழுங்கினமா இருந்த சவுல ஆண்டவர் பவுலாய் மாத்தி இன்னைக்கு அநேகருக்கு அவரை ஒரு ஆசீர்வாதமா வச்சிருக்கிறாரு. இன்றைக்கு உங்களையும் என்னையும் ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில ஒழுங்கினமான இருக்க காரியத்தை எடுத்து ஒழுங்காய் மாற்றி போட்டு இன்றைக்கு அநேக பேருக்கு நம்மளையும், நம்ம குடும்பத்தையும், நம்ம பிள்ளைகளையும், நம்ம சபைகளையும் ஆண்டவர் ஒழுங்காய் மாத்த போகிறாரு. அநேகருக்கு ஆசீர்வாதமாய் வைக்க போறாங்க. நீங்க விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசா தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். இரண்டாவதாக வெறுமையா இருக்க காரியத்தை ஆண்டவர் நிறைவாய் மாத்த போகிறாரு. வெறுமையா இருக்க காரியத்தை ஆண்டவர் நிறைவாய் மாத்த போறாங்க. எப்படி மோசே வாழ்க்கையில ஒரு வெறுமையை காணப்பட்டானோ, 40 வருஷம் வனாந்தரத்துல டெசர்ட் பிளேஸ்ல மாமனார் வீட்டுல ஆடுகளை மேய்த்து கொண்டு வெறுமையா இருந்தான். என் வாழ்க்கை இங்கே முடிஞ்சிருமா, என் வாழ்க்கை வனாந்தரத்திலே முடிஞ்சிருமா என்ற காரியத்தை அவன் யோசிச்சு கொண்டு இருந்திருக்கலாம். அவன் வாழ்க்கையில வெறுமையா இருந்த காரியத்தை முச்சடி நடுவுல ஆண்டவர் ஒரு நாள் அவனோட பேசினாரு. அன்றைக்கு வெறுமையா இருந்த காரியம் அவனுக்கு நிறைவாய் மாறிச்சு. நிறைவாய் மாறிச்சுங்க. எல்லாம் வெறுமையா இருந்துச்சு, ஒண்ணுமே இல்லை, ட்ரை லேண்டா இருந்துச்சு. ஆண்டவர் செழிப்பாய் மாத்தினாரு, நிறைவாய் மாத்தினாரு. அடிமைத்தனத்துல இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை மோசே தான் போயிட்டு மீட்டு கூட்டு வராரு. வெறுமையா இருந்த மோசே இன்றைக்கு நிறைவாய் மாறி இருக்கிறாரு. ஆண்டவர் பார்வையில நிறைவாய் மாறி இருக்கிறாரு. ஆமாங்க, போயிட்டு அந்த ஜனங்களை வாக்குத்தத்தம் பண்ண தேசத்துக்கு, பாலும் தேனும் ஓடுற தேசத்துக்கு கூட்டு வராரு. எவ்வளவு பெரிய காரியம்! இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலையும் இன்றைக்கு வெறுமையா அநேக காரியம் காணப்படலாம். இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலையும் அநேக காரியம், நம்மளை சுத்தி இருக்க காரியம் வெறுமையா காணப்படலாம். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு செழிப்பாய் மாத்த போகிறாரு. ஆண்டவர் நிறைவாய் மாத்த போகிறாரு. இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் ஆண்டவர் ஒரு நிறைவை கொடுக்க போகிறார். இந்த பெந்தகோஸ்த நாளில இன்றைக்கு ஆவியானவர் உங்க வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் நிறைவா இருக்க போகிறாரு. நிறைவா இருக்க போகிறாரு. ஆமாங்க, பொய்கால அளவு இல்ல, முழங்கால அளவு இல்ல, கழுத்து அளவு இல்லைங்க. நம்ம நீந்தி நீந்தி முழுக போறோம். அவருடைய பிரசனத்துல நம்ம நீந்தி நீந்தி முழுக போறோம். எவ்வளவு அன்பான தேவன், எவ்வளவு அருமையான கர்த்தர். இந்த நாளிலும் நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் நிறைவா இருக்கிறார். மூன்றாவதாக, இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில இருக்க இருளெல்லாம் ஆண்டவர் வெளிச்சமாய் மாத்த போகிறாரு. இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையில இருக்க இருளெல்லாம் ஆண்டவர் வெளிச்சமாய் மாத்த போகிறாரு. 2ஆம் வசனம் எப்படி சொல்லுது? ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. ஆனா 3ஆம் வசனம் ஆரம்பிக்கும் போது கர்த்தர் வெளிச்சத்தை உண்டாக்கினார். கர்த்தர் வெளிச்சத்தை பேசினார். ஆமாங்க, கர்த்தர் வெளிச்சத்தை உண்டாக்குனார். 3ஆவது வருஷத்துல, 2ஆவது வருஷத்துல இருளா இருந்தது. 3ஆவது வருஷத்துல கர்த்தர் வெளிச்சமாய் மாத்தினார். 3ஆவது வருஷத்துல ஆண்டவர் வெளிச்சமாய் மாத்திட்டாரு. இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் ஆண்டவர் வெளிச்சமாய் இருக்க போகிறார். இன்றைக்கு ஆவியானவர் இந்த பெந்தகோஸ்த நாளில இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் ஆண்டவர் ஒரு வெளிச்சமா இருக்க போகிறாரு. எப்படி லாசரு வாழ்க்கையில ஒரு வெளிச்சமா இருந்தாரோ, லாசரு மரித்து விட்டான். லாசருவை அடக்கம் பண்ணிட்டாங்க. அடக்கம் பண்ற 3 நாள் ஆகிவிட்டது.
ஐயோ எல்லாம் சொல்றாங்க நாத்தடிக்கும் கர்த்தாவே திறக்காதீங்கன்னு சொல்றாங்க. ஆனா இயேசு சொன்னாரு எழுந்து லாசரு. இயேசு சொன்னாரு எழுந்துரு லாசரு, எழுந்துரு. அவன் வாழ்க்கையில இருளா இருந்த வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை ஆண்டவர் உண்டாக்குனார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில இருளா இருக்க காரியத்தை, உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில செத்த நிலைமையில இருக்க காரியத்தை ஆண்டவர் இன்னைக்கு வெளிச்சமாய் உயிர்ப்பிக்க போகிறார். வெளிச்சமாய் உயிர்ப்பிக்க போகிறாங்க. இன்றைக்கு ஒருவேளை உங்க வாழ்க்கை இருளாய் காணப்படலாம். இன்றைக்கு ஒருவேளை உங்களுடைய பைனான்ஸ் நிலைமை இருளாய் காணப்படலாம். ஒருவேளை இன்றைக்கு உங்களுடைய உடம்பு இருளாய் காணப்படலாம், சுகவீனமா இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறாரு எல்லாவற்றையும் நான் வெளிச்சமாய் மாத்த போகிறேன். எல்லாவற்றையும் நான் வெளிச்சமாய் மாத்த போகிறேன். ஆமாங்க, எவ்வளவு அன்பான தேவன். இன்றைக்கு முதலாவது நம்ம வாழ்க்கையில ஒழுங்கினமான இருக்க காரியத்துல ஆண்டவர் ஒழுங்காய் மாத்த போகிறார். இரண்டாவதாக பெருமையா இருக்க காரியத்துல ஆண்டவர் நிறைவாய் மாத்த போகிறார். மூன்றாவதாக இருளா இருக்க காரியத்துல ஆண்டவர் வெளிச்சமாய் மாத்த போகிறார். ஒரு அன்பான தேவன். அந்த அன்பான தேவனை பற்றி நம்ம ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நல்ல வருஷத்துக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அந்த பெந்தெகோஸ்தே நாளில் தகப்பனே, எங்க வாழ்க்கையில அப்பா ஒழுங்கினமான இருக்க காரியத்துல ஆண்டவர் ஒழுங்காய் மாத்த போகிறீர். அதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா வெறுமையா இருக்க காரியத்துல ஆண்டவர் நிறைவாய் மாத்த போகிறீர். அதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா இருளா இருக்க காரியத்துல ஆண்டவர் அப்ப வெளிச்சமாய் மாத்த போகிறீரே. அதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. அப்பா இந்த நாள் முழுவதும் எங்களை வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். இந்த நல்ல நாளிலும் நான் உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு உற்சாகப்படுத்துற வசனத்தோட நாளை தினத்தில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Sam. ஒருவேளை உங்களுக்கு ஜெப குறிப்பு ஜெப விண்ணப்பம் நினைச்சா அந்த வீடியோட முடிவில் ஒரு இமெயில் அட்ரஸ் கொடுக்கப்படும். அந்த இமெயில் அட்ரஸ் உங்க ஜெப விண்ணப்பங்கள் அனுப்புங்க. நான் உங்களுக்கு ஜெபிச்சு கொண்டு இருக்கிறேன். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். God bless you. God be with you.